வெல்கம் டு லடூஸ் கிச்சன். எங்கள் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லட்டூஸ் கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பள்ளிப்பாளையம் சிக்கன் தாங்க நம்ம இன்றைக்கி செய்ய போகிறோம். ரொம்பவே ஸ்பைஸியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். ஸோ இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்காக 1 கிலோ சிக்கன் எடுத்துருக்குறேங்க. சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி தான் வாங்கியிருக்கேன். நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுக்கு ஒரு மேரினேஷன் கொடுத்துடலாம். அதுக்காக 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாங்க. இது கூட 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா ஒன்று கலந்து விட்டுக்கலாங்க. கலந்து ஒரு 1/2 மணி நேரம் பக்கம் நல்லா ஊறட்டுங்க. அதுக்கப்புறமா நம்ம இந்த ரெசிபி செஞ்சோம்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது அப்படியே 1/2 மணி நேரம் இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாயை வச்சுருக்கேங்க. கடாய் சூடானோடனே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானோடனே 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சோம்பு நல்லா பொரிஞ்சு வரணும். இது கூட கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கலாங்க. காரத்துக்கு பார்த்தீங்கன்னா நான் 15 வரமிளகாய் எடுத்துருக்குறேங்க. உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு 2 பிச்சு போட்டிருக்குறேங்க. இப்போ மீடியம் ஃப்ளேமில் வச்சு லைட்டாக ஒன்று வதக்கிக்கலாம். இதோட காரல் நல்லா வருங்க. ஸோ மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது வதக்கணுன்னே இப்போ நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் 1 கிலோ சிக்கனுக்கு 1/2 கிலோ சின்ன வெங்காயம் உரித்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துருக்குறேங்க. அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். எவ்வளோ சின்ன வெங்காயம் சேர்த்துறோமோ அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த பள்ளிப்பாளையம் சிக்கனுக்கு மெயினாக வரமிளகாவும் சின்ன வெங்காயம் மட்டும்தாங்க அந்த டேஸ்ட் கொடுக்கறது. இப்போ நல்லா வதங்கியாச்சு. இதில் 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாங்க. சேர்த்து பச்சை வாசனை போகும் வரை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா வதங்கியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மேரினேட் பண்ணி வச்சு அந்த சிக்கன் பீசஸை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த சின்ன வெங்காயம் வரமிளகாய் எல்லாம் சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொஞ்ச நேரம் கிளறவே இந்த சிக்கன் எல்லாம் நல்லா வேக ஆரம்பிச்சிரும். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கன் வேகிற அளவுக்கு 1 கிளாஸ் தண்ணி மட்டும் ஊற்றிக்கலாங்க. நார்மலாக சிக்கனில் நல்லா தண்ணி வரும். இப்போ அதை ஒரு 10 நிமிஷம் பக்கம் மீடியம் ஃப்ளேம்லேயே வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் வந்து ஒரு 1/4 மூடி தேங்காவை சின்ன சின்ன பீசஸாக பத்தையாக கட் பண்ணி வச்சுருக்குங்க. ஸ்லைசஸாக சன்ன ஸ்லைசஸாக கட் பண்ணதை இதில் சேர்த்துக்கலாங்க. இந்த தேங்காய் கூட சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் பக்கம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வதக்கிக்கலாம். அந்த தேங்காயோட டேஸ்ட்டு அந்த சிக்கனில் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம கடிக்கிறப்போ அந்த ஒரு சின்ன கிறிஸ்பினஸோடு கடிக்கிறப்போ ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சுவையான பள்ளிப்பாளையம் சிக்கன் ரொம்ப டேஸ்ட்டாக ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்கு அவ்வளோ சூப்பரான ஒரு காம்போங்க இது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் ஆளுங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வேல்யூபிளான கமெண்ட்ஸை கண்டிப்பாக போஸ்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் மை வீடியோ.